ஹாய் ஹலோ வணக்கம். நாம் இன்றைக்கி இந்தியன் ஸ்ட்ரீட் ஃபுட் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா யாமொய்தீன் இடியாப்ப கடை தாங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 76/48 எல்லிஸ் ரோடு அண்ணா சாலையில் தான் இந்த கடை இருக்குது. எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேவி தேட்டர் பேக் சைடில் தான் இந்த கடை இருக்குது. இந்த கடை ரொம்ப ஃபேமஸானதுன்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் தாங்க. அதனால் அந்த கடைக்கு போய் விசிட் அடித்தோம். அவர் என்ன சொல்கிறாருன்னு நீங்களே கேளுங்களேன். பார்த்தீங்கன்னா யாமொய்தீன் இடியாப்ப கடைன்னு ஆரம்பித்து 1 year ஆகும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து 2 வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடி ஹோட்டலுக்கு அதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, நிறைய ஹோட்டலுக்கு. லாக்டவுனில் வந்து நிறைய ஹோட்டல் போனாங்க. இப்போ வந்து எலிஸ் ரோட்டில் தனியாக ஒரு கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 year ஆகும். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு. 4 இடியாப்பம் 10 ரூபா, அரிசி இடியாப்பம் 4 இடியாப்பம் வந்து 3 இடியாப்பம் 10 ரூபா, கோதுமை இடியாப்பம் 2 இடியாப்பம் 10 ரூபா. அப்புறம் குருமா எல்லாமே கம்மியாக அதனால நிறைய பேர் வாங்குறாங்க. குருமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜ்ஜு குருமா வந்து 10 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 10 ரூபா, சிக்கன் குருமா 20 ரூபா, முட்டை குருமா 30 ரூபா, மலைக்கறி 20 ரூபா, தேங்காய் பால் 10 ரூபா அப்படின்றதுனால நிறைய பேர் வாங்குறாங்க. எங்கள் பரம்பரை தொழில். முதல்ல எங்கள் காட்ஃபாதர் செஞ்சார், அதுக்கப்புறம் எங்கள் அப்பா, இப்போ நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் அதிக லெவலில் இதை செய்யணும்னு சொல்லி டெவலப் பண்ணி கொண்டாந்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹோட்டலில் சப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து சொந்தமாக கடையை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு. இந்த கடை ஆகஸ்ட் 1 ஓப்பன் ஆச்சு. இந்த கடை திறக்கும்போது கடைக்கு விளம்பரம் வந்து போர்டு அதிகமாக வைக்கணும்னு சொன்னாங்க. இது ஏகப்பட்ட இடியாப்பக்காரங்க இருக்கிறாங்க. நான் சொன்னேன், கடைக்கு விளம்பரம் தேவையில்லை, விளம்பரம் போர்டு தேவையில்லை, பொருள் தரமாக இருந்தால் தேடி வருவாங்கன்னு நம்பிக்கையோடு செஞ்சேன். இன்றைக்கி விளம்பரமே இல்லாமல் என் பொருள் தான் விளம்பரம். எனக்கு என்னோடய பொருள், நான் வந்து பேசுகிறது உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் என் கடைக்கு வந்து என் பொருளை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அண்ணன் சொன்ன மாதிரி இந்த கடைக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை. ஏன்னா இவ்வளோ கம்மியாக கொடுக்கும்போது மக்கள் தன்னாலே வருவாங்கங்கிறது அண்ணனுக்கும் தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு தெரியலனா இந்த கடையை வந்து கன்ஃபார்ம் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்தியன் ஸ்ட்ரீட் ஃபுட் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.